Welcome to the daily current affairs quiz analysis of Shanmugam IAS Academy for the date 24th May 2021. Let's go into the analysis. The first is about tropical cyclones. This is in news because recently Cyclone Yash is going to hit the coast of Odisha. That's why I brought this quiz into the analysis. Let's go into the first statement. The first is about it is characterized by low pressure center. So it is characterized by low pressure center. The statement is right because whenever a cyclone is formed, a low pressure will be present at the center. So only when the low pressure is formed, there will be attracting of winds towards the low pressure. In case of high pressure, there will be the winds will go out of the pressure system. So that's why whenever a cyclone is formed, low pressure will be present at the center so that it can attract the wind. And next one is in this counterclockwise wind flow in the northern hemisphere and clockwise wind flow in the southern hemisphere. So or cyclone form a irukumbodhu nam northern hemisphere la irundhu paatha adoda and swirling direction vandha and sutra direction vandhu paathinga appadina anti clockwise direction, that is a counterclockwise direction la irukum appdin solirukanga. Adhe nam southern hemisphere la irundhu paatha and the cyclone oda direction vandhu adoda swirling direction vandhu clockwise la vandhu irukum appdin solirukanga. The statement is also right. And next is it is a warm core storm system solirukanga. Of course yes, and the core in the center in the core la pathina it romba or warm condition ah da irukum and the storm appdi vandhu solirukanga. And this statement is also right. So romba and the warm condition ala da vandhu cyclone form agudhu. Of course and the core storm system pathina romba warm ah da irukum. So the answer is all of these D. So very severe cyclone Yash hits the north Odisha coast. So in the cyclone cyclone name Yash appdin kuduthathu yaar appadina woman avanga da vandu kuduthanga. Idu vandu very severe cyclone appdin vandu solirukanga. So adu edha poruthu solranga appadina and the wind oda speed poruthu da vandu very severe cyclone appdin vandu mention panirukanga. So low pressure vandu first form aaradhu pathinga low pressure da form aagum. Adoda wind speed vandu less than 31 km per hour da irukum. Adu adukapra vandu inna konja intense aagumoda depression, adukapram deep depression, adukapram cyclonic storm, adukapram severe cyclonic storm, adukapram சூப்பர் சைக்ளோன் அப்படின்னு வந்து அந்த விண்ட் ஸ்பீட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் இந்த பர்டிகுலர் யாஷ் அப்படிங்கிற சைக்ளோனை வெரி சிவியர் சைக்ளோன் அப்படின்னு வந்து கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இஸ் ஒரு சைடு வந்து லெஃப்ட் சைடு வந்து ஃபுல்லாக போர்ட்ஸ் கொடுத்துருக்கேன் அண்ட் ரைட் சைடு வந்து ஃபுல்லாக ஸ்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம எந்தெந்த போர்ட் என்னென்ன ஸ்டேட்டில் இருக்குது அப்படிங்கிறது வி ஹாவ் டு மேட்ச் இட். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பர்தித் போர்ட். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பர்தித் போர்ட் பார்த்திங்கன்னா ஒடிஷாவில் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் ஹால்டியா போர்ட் வந்து இட் இஸ் இன் வெஸ்ட் பெங்கால். எண்ணூர் போர்ட் அஃப்கோர்ஸ் இட் இஸ் இன் தமிழ்நாடு. அண்ட் கன்லா போர்ட் இட் இஸ் இன் குஜராத். ஸோ இதை வச்சு தான் நம்ம மேட்ச் பண்ணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டி, அந்த ஃபர்ஸ்ட் டிங்கிறது நாலு ஆப்ஷன்லேயும் சி ஆப்ஷனில் மட்டும்தான் இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் நாலு ஆப்ஷனும் கூட பார்க்கணும்னு தேவையில்லை. பருத்து போர்ட் நீங்கள் எங்கே இருக்குன்னு கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்கன்னா மீதி மூணு ஆப்ஷனுமே என்ன பண்ணிடலாம், எலிமினேட் பண்ணிடலாம். ஸோ ஆப்வியஸ்லி வந்து ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்ட் ஆப்ஷனாக வந்து வரும். ஸோ ஆப்ஷன் இஸ் சி. ஸோ பர்த் போர்ட் இஸ் இன் ஒடிஷா, ஹால்டியா போர்ட் இஸ் இன் வெஸ்ட் பெங்கால், எண்ணூர் போர்ட் தமிழ்நாடு, கண்டா போர்ட் இன் குஜராத். நெக்ஸ்ட் இஸ் கன்சிடர் த ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் அபவுட் மியூகார் மைக்காசஸ். இப்போ ரீசெண்டாக பிளாக் ஃபங்கஸ்ன்னு கூட இதை சொல்லுவாங்க. ஸோ அந்த மியூகார் மைக்காசஸ் ஆர் பிளாக் ஃபங்கஸ் அப்படிங்கிற ஒரு டிசீஸ் வந்து நிறைய அந்த இன்ஃபெக்ஷன் கூட சொல்லுவாங்க, இன்ஃபெக்ஷன் வந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டே வருது. ஏன் அப்படின்னா கோவிட் கொரோனா ட்ரீட் பண்ணதுக்கப்புறம் அதோட சைட் எஃபெக்ட்ஸாக வந்து இந்த பிளாக் ஃபங்கஸ் வருது, இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த ஆர்டிக்கல் அண்ட் இட் வாஸ் கிவன் இன் டுடேஸ் எடிட்டோரியல். இதை பற்றி ஒரு எடிட்டோரியல் வந்து நீ கொடுத்துருந்தாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் இஸ் இட் இஸ் அ சீரியஸ் பட் ரேர் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் காஸ்ட் பை அ குரூப் ஆஃப் மோல்ட்ஸ் கால்ட் மியூகார் மைசிட்டிஸ் விச் இஸ் அபண்டன்ட் இன் தி என்விரான்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் தி ஸ்டேட்மெண்ட் இஸ் ராங் because எல்லாமே தப்பு. பட் இட் இஸ் நாட் அ பேக்டீரியல் இன்ஃபெக்ஷன், இட் இஸ் அ ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். ஸோ ஒரு ஃபங்கஸ்னால தான் வந்து இது கிரியேட் ஆகுது. ஸோ அதனால இந்த ஸ்டேட்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து தப்புனா வி கேன் எலிமினேட் ஏ, வி கேன் எலிமினேட் டி. செகண்ட் இஸ் மியூகார் மைக்காசஸ் ஸ்ப்ரெட் பிட்வீன் பீப்புள் ஆர் பிட்வீன் பீப்புள் அண்ட் அனிமல்ஸ். ஸோ தட் இஸ் இது கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. தட் இஸ் ஒருத்தவங்க விட்டுருந்து இன்னொருத்தவங்க கிட்ட வந்து பரவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திஸ் ஸ்டேட்மெண்ட் இஸ் ஆல்சோ ராங் பிகாஸ்
இட் இஸ் அ நான் கம்யூனிகபிள். ஸோ ஒருத்தவங்ககிட்டருந்து இன்னொருத்தவங்களுக்கு வந்து பரவாது. மோஸ்ட்லி இந்த டயபெட்டிஸ் இருக்க பேஷண்ட்ஸ்க்கு தான் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி டயபெட்டிஸ் இருக்க பேஷண்ட் வந்து வி ஹாவ் டு கண்ட்ரோல் த சுகர் லெவலில், பட் நம்ம அங்கே கொரோனா ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது நிறைய ஸ்டெராய்ட்ஸ் வந்து இன்ஜெக்ட் பண்ணுறனால அந்த டயபெட்டிஸ் அந்த சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலில் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து அதோட சைட் எஃபெக்டாக வந்து இந்த பிளாக் ஃபங்கஸ் மியூகார் மைக்காசஸ் வந்து வருது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இஸ் தீஸ் இன்க்ளூட் பெயின், அதோட ரிஃப்ளெக்ஷன். பிளாக் ஃபங்கஸ் வந்தால் அது என்னென்னலாம் வரும் ரிஃப்ளெக்ட் பண்ணும் அப்படின்னா, பெயின் அண்ட் ரெட்னஸ் அரவுண்ட் த ஐஸ். ஸோ ஐஸை சுற்றி வந்து ரெட்டாக இருக்கும், அண்ட் நோஸ் கிட்ட ஃபீவர் இருக்கும், ஹெட்ஏக், காஃபிங், ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத், பிளடி வாமிட்ஸ் அண்ட் ஆல்டர் மென்டல் ஸ்டேட்டஸ். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரைட், பிகாஸ் இதெல்லாம் தான் வந்து அதோட சைட் எஃபெக்ட்ஸாக இருக்கும். ஸோ தேர்ட் ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. ஸோ ஆப்ஷன் இஸ் சி. ஸோ இப்படி தான் இருக்கும், இந்த பிளாக் ஃபங்கஸ் டிசீஸ் வந்தால் கண்ணை சுற்றி தேர் வில் பி எ ரெட்னஸ், அந்த ஒரு ப்ளோட்டிங் மாதிரி இருக்கும் கண், அண்டு ஃபீவர் இருக்கும், ஹெட்ஏக் இருக்கும், மென்டலி ஸ்டேபிளாக இல்லாமல் இருப்பாங்க. பிகாஸ் ஆல்ரெடி வந்து கோவிட்னால வந்து நிறைய அஃபெக்ட் ஆகிருப்பாங்க மென்டலி சைக்காலஜிக்கலி. ஸோ இதுவும் நெக்ஸ்ட்டு சைமல்டேனியஸாக வரும்போது இட்ஸ் ரியலி டஃப். நெக்ஸ்ட் இஸ் கன்சிடர் த ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் அபவுட் த கிராஸ் டொமெஸ்டிக் ப்ராடக்ட் ஆஸ் அ மெஷர் ஆஃப் எக்கனாமிக் க்ரோத் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இஃப் அ ஜிடிபி ஆஃப் அ நேஷன் இன்க்ரீசஸ் இட் நெசசரிலி லீட்ஸ் டு இன்க்ரீஸ் இன் தி வெல்ஃபேர் ஆஃப் ஆல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நேஷனோட ஜிடிபி வந்து இன்க்ரீஸ் ஆகிறனால எல்லா பீப்புளோட வெல்ஃபேரும் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு, பிகாஸ் இப்போ கூட நம்மளோட ஜிடிபி வந்து இன்க்ரீஸ் ஆகுது, பட் எல்லாருமே வந்து வெல்ஃபேராக இருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக அது கிடையாது. நம்ம இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நம்மளோட ப்ரெசென்ட் சுச்சுவேஷன் வச்சே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிகாஸ் ஏன் அப்படின்னா, ஒரு சில பேர்த்திட்ட மட்டும்தான் வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் ஆஃப் வெல்த்னு சொல்கிறாங்களா, அது ஒரு சில பேர்த்துக்கிட்ட மட்டும்தான் இருக்குது, அதனால கூட க்ரோத் இருக்குது. ஸோ ஜிடிபி இன்க்ரீஸ் ஆகிறனால எல்லோரும் வந்து க்ரோத் ஆகிறாங்க அப்படின்னு வந்து கிடையாது. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. செகண்ட் ஸ்டேட்மெண்ட் இஸ் அபவுட் எக்ஸ்டர்னாலிட்டிஸ் ஆர் த பெனிஃபிட்ஸ் ஆர் ஆர்ம்ஸ் that a firm or an individual cause to another without being paid or penalized அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்டர்னாலிட்டிஸ் அப்படின்னா அது வந்து பாசிட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டிஸும் இருக்குது, நெகட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டிஸும் இருக்குது. ஸோ பாசிட்டிவ் அப்படின்னா இப்போ ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஒரு அந்த ரீஜனில் இருக்க எஜுகேஷனில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இட்ஸ் அ கைண்ட் ஆஃப் ஒரு பாசிட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டி. தட் இஸ் அந்த இண்டஸ்ட்ரி வந்து இட் இஸ் அஃபெக்டிங் அ இண்டிவிஜுவல் அனதர் இண்டிவிஜுவல் இன் அ வெரி குட் வே, அது வந்து பாசிட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டின்னு சொல்லுவாங்க. இதே வந்து இன்னொரு இண்டஸ்ட்ரி இருக்குது பட் அதனால நிறைய பொல்யூஷன் ஏற்படுது அப்படின்னா இட் வில் ஹார்ம் த பீப்புள் அரவுண்ட் தம், தட் இஸ் இட் இஸ் அஃபெக்டிங் த பீப்புள். ஸோ அது வந்து இட் இஸ் அ நெகட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான எந்த ஒரு அதுக்கான டேக்ஸ் பே பண்ணுறதோ இல்லை வந்து பீனலைஸ்டு பண்ணுறதோ இல்லை பனிஷ் பண்ணுறதோ அந்த மாதிரியான எந்த ஒரு இதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கும் ஜிடிபிக்கும் வந்து எந்த ஒரு கனெக்ஷனுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் இஸ் அண்ட் திஸ் ஸ்டேட்மெண்ட் இஸ் ரைட், செகண்ட் ஸ்டேட்மெண்ட் இஸ் ரைட். And third is about GDP is always less than gross national product of a country in an open economy அப்படினு சொல்லிருக்காங்க. So open economy அப்படினா என்னன்னு பாத்தீங்கன்னா there will be both exports and imports. So அதுதான் வந்து open economy னு சொல்லிருக்காங்க. So 1991 ஓட economic reforms LPG reforms க்கு அப்புறம் தான் இந்தியா வந்து ஒரு open economy ஆ வந்து மாறுச்சு. So அதுக்கு முன்னாடி வரைக்கும் closed economy ஆ தான் இருந்தது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, ஜிடிபி வந்து எப்பயுமே வந்து ஜிஎன்பியோட கம்மியாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு, பிகாஸ் இப்போ எஃப்டிஐ தட் இஸ் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நிறையா இருந்தது, அண்ட் இங்கே இருக்க பீப்புளும் இந்தியாவில் நிறையா இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ நம்மளோட கிராஸ் டொமெஸ்டிக் ப்ராடக்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதுவே வந்து எக்ஸ்போர்ட்ஸ் வந்து நம்ம அதிகமாக பண்ணுறோம் தேன் த இம்போர்ட்ஸ் அப்படின்னா நம்மளோட கிராஸ் நேஷனல் ப்ராடக்டாக வந்து ஜிடிபியோட வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து அபவுட் தி தேர்ட் ஸ்டேட்மெண்ட். ஸோ இது ஸ்டேட்மெண்ட் சொல்கிறோம். ஸோ எப்பயுமே வந்து ஜிடிபி வந்து ஜிஎன்பியோட கம்மியாக இருக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சப்போஸ் வந்து கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட் தட் இஸ் கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட்னா அதோட ஃபார்முலா வந்து ஜிடிபி ப்ளஸ் எக்ஸ்போர்ட்ஸ் மைனஸ் இம்போர்ட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்போர்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட்ஸ் நிறைய நம்ம பண்ணுறோம், ஆனால் இம்போர்ட்ஸ் இம்போர்ட் பண்ணுறது வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா அப்போ வந்து நம்மளோட கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட் வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதே வந்து வைஸ் வர்சா, சப்போஸ் இம்போர்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது தேன் த எக்ஸ்போர்ட்ஸ் அப்படின்னா அப்போ நம்மளோட கிராஸ் டொமெஸ்டிக் ப்ராடக்ட் வந்து கிராஸ் நேஷனல் ப்ராடக்டோட வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு சிச்சுவேஷனும் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து எது அப்படின்னு தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் 1 and 3 பி. நெக்ஸ்ட் இஸ் அபவுட் மவுண்ட் நியாரா கொங்கா ரீசன்ட்லி ஃபவுண்ட் இன் நியூஸ் இஸ் ப்ரெசென்ட் இன். ஸோ அந்த மவுண்ட் நியாரா கொங்காவில் வந்து ரீசெண்டாக ஒரு வல்கனம் வந்து எரப்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த மவுண்ட் நியாரா கொங்கா எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இட் இஸ் இன் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோ, ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோவில் தான் வந்து இருக்குது.
ஸோ டீட்டெயிலில் இதை பற்றி பார்க்கணும்னா, இட் இஸ் ஒன் ஆஃப் த வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் ஆக்டிவ் அண்ட் டேஞ்சரஸ் வல்கனோஸ், விச் மீன்ஸ் அங்கே வல்கனோஸ் வந்து எரப்ட் ஆகிட்டே இருக்கும். அண்ட் இட் ஹாஸ் அன் எலிவேஷன் ஆஃப் 3470 meters இன் விருங்கா மவுண்டன்ஸ், விச் ஆர் அசோசியேட் வித் ஆல்பர்டைன் ட்ரிஃப்ட். ஸோ அந்த பிளேஸில் தான் வந்து இந்த மவுண்ட் நியாரா கொங்கா இருக்குது. அண்ட் வல்கனோஸ் லொக்கேட்டட் இன்சைட் விருங்கா நேஷனல் பார்க், இந்த காங்கோ, டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோ அப்படிங்கிற இடத்துல தெர் இஸ் அ நேஷனல் பார்க் நேம், விருங்கா நேஷனல் பார்க் அப்படிங்கிற ஒரு நேஷனல் பார்க் இருக்குது. ஸோ அந்த இடத்துல ஆல்பர்டைன் ரிஃப்ட் விச் இஸ் அசோசியே, அங்கே வந்து ஆல்பர்டைன் ரிஃப்ட் அப்படிங்கிற ஒரு ரிஃப்ட் இருக்குது. ஸோ அந்த இடத்துல தான் வந்து அந்த மவுண்டன் எலிவேஷன் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ரீசண்டாக கவர்மெண்ட் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோ ஹாஸ் லான்ச்ட் அண்ட் எவாக்குவேஷன் பிளான். எதுக்கு அப்படின்னா, அங்கே வல்கனோ எரப்ட் ஆகிறதுனால அங்கே இருக்க பீப்புளை வந்து அந்த ஈஸ்டர்ன் சிட்டி ஆஃப் கோமாலேருந்து வந்து எவாக்குவேட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தட்ஸ் ஆல் அபவுட் திஸ் பர்டிகுலர் கரண்ட் அஃபேர். நெக்ஸ்ட் இஸ் அபவுட் பெலாரஸ். ஸோ பெலாரஸ் பார்டர் பண்ணி என்னென்ன கண்ட்ரீஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறதா இந்த பர்டிகுலர் குவிஸ். ஸோ ஏன் பெலாரஸ் வந்து நியூஸில் வந்திருக்கு அப்படின்னா, ரீசெண்டாக அந்த பெலாரஸ் பிரசிடென்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு டு அரெஸ்ட் ஒரு ஜேர்னலிஸ்ட் அரெஸ்ட் பண்ண சொல்லி, பிகாஸ் ஹீ ப்ரொட்டஸ்டட் அகைன்ஸ்ட் தட் பிரசிடென்ட் டியூரிங் தி எலெக்ஷன் டைம். ஸோ அவரோட எலெக்ஷன் டைமில் அவருக்கு அகைன்ஸ்டாக வந்து ஜேர்னலிஸ்ட் வந்து ரொம்ப தப்பாக ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அவர் அரெஸ்ட் பண்ண சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அண்ட் தட் ஜேர்னலிஸ்ட் பிலாங்ஸ் டு சம் அதர் கண்ட்ரி. ஸோ அதனால தான். அண்ட் என்னென்ன கண்ட்ரீஸ்லாம் வந்து பெலாரஸ் வந்து பார்டர் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லாட்வியா, லித்துவேனியா, போலாண்ட், உக்ரைன், ஃபின்லாண்ட், நார்வே. ஸோ இதில் வந்து என்னென்ன கண்ட்ரீஸில் பார்டர் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இட் இஸ் லாட்வியா. மேப் காமிக்கிறேன், மேப் பார்த்துட்டு திருப்பி பேக் டு தி குவெஸ்டின் வரலாம். ஸோ திஸ் இஸ் பெலாரஸ். ஸோ இட்ஸ் கேபிட்டலிஸ் மின்ஸ்க். ஸோ அதை சுற்றி லாட்வியா, லித்துவேனியா, போலாண்ட், உக்ரைன் அண்ட் ரஷ்யா. ஸோ இதில் நான் கொடுத்துருக்கிறது லாட்வியா, லித்துவேனியா, போலாண்ட், உக்ரைன், ஃபின்லாண்ட் அண்ட் நார்வே அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ 5, 6 வராது. ஸோ ஆப்ஷன் டி வராது. ஸோ இட் இஸ் சி, 1, 2, 3 and 4. லாட்வியா, லித்துவேனியா, போலாண்ட், உக்ரைன், 4 கண்ட்ரீஸும் வந்து வரும். நெக்ஸ்ட் இஸ் கன்சிடர் த ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் அபவுட் இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி. ஸோ இது எதுக்கு அப்படின்னா, நியூக்ளியர் பவர் பிளான்ஸ் அண்ட் நியூக்ளியர் வெப்பன்ஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லான பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து இந்த ஒரு இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி. அண்ட் அவங்க வந்து ரிசர்ச் அதுவுமே வந்து அந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் அண்ட் நியூக்ளியர் எனர்ஜியில் வந்து நிறைய கண்டக்ட் பண்ணுவாங்க. அண்ட் இதை பற்றி தான் இந்த ஆர்டிக்கல். இது ஏன் வந்திருக்கு அப்படின்னா, ரீசெண்டாக ஈரான் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இனிமேல் எங்களோட நியூக்ளியர் பவர் பிளான்ஸை சூப்பர்வைஸ் பண்ணக்கூடாது இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி. ஸோ அதனால தான் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் ஆர்டிக்கல் குவிஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் இஸ் the address was known as Atoms of Peace அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் திஸ் வாஸ் த ஆர்கனைசேஷன்ஸ் ஃபர்ஸ்ட் நேம் வென் இட் வாஸ் ஃபார்ம்லி எஸ்டாப்ளிஷ் இன் 1957. எக்ஸாக்ட்லி அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி அப்படின்னு வந்து நேம் வர்றதுக்கு முன்னாடி 1957 ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து இந்த ஆர்கனைசேஷனில் ஆட்டம்ஸ் ஃபார் பீஸ் அப்படிங்கிற ஒரு நேமில் தான் வந்து அட்ரஸ் பண்ணாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டு. ஹெட்கோர்ட்டட் இன் ஜெனிவா, சுவிட்சர்லாண்ட். தி ஸ்டேட்மெண்ட் இஸ் ராங் பிகாஸ் இட் இஸ் இன் வியன்னா, ஆஸ்ட்ரியா. அங்கே தான் வந்து ஹெட்கோர்ட்டடாக இருக்குது. அண்ட் இப்போ கரண்ட்டாக இதில் வந்து 171 மெம்பர்ஸ் இருக்காங்க. அந்த லாஸ்ட் மெம்பர் இஸ் செயின்ட் லூசியா, வித் ஜாயின்ட் த அட்டாமிக் இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி இன் 2019. திஸ் ஸ்டேட்மெண்ட் இஸ் ஆல்சோ ரைட். இந்தியா பிகேம் எ மெம்பர் இன் 1957 இட்செல்ஃப். எஸ், அது ஸ்டார்ட் பண்ணப்போ இந்தியா வந்து மெம்பர் ஆகிட்டாங்க. ஸோ இதில் வந்து கரெக்ட் ஆப்ஷன்ஸ் எதுன்னு கேட்டிருக்காங்க. இட் ஹேஸ் டு பி 1, 3 and 4. ஸோ ஆப்ஷன் இஸ் சி. ஸோ திஸ் ஆர்டிக்கல் இஸ் ஆல்சோ இம்பார்ட்டன்ட் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி. அண்ட் நிறைய டைம்ஸ் வந்து எக்ஸாம்ஸ்லேயும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் ஹாவ் அ ஒரு டீட்டெயில் லுக் அதை பற்றி வந்து பார்த்துக்கோ. ஸோ தட்ஸ் ஆல் அபவுட் டுடேஸ் கரண்ட் அஃபர்ஸ் குஸ். தேங்க்யூ.